காகங்களுக்கு வெறும் தயிர். காகங்களுக்கு தினசரி தயிர் வைங்க, நன்றாக சாப்பிடும். காகங்கள் வெறும் தயிர் சாப்பிடும். காகங்கள் கூடு கட்டுவதற்காக முதலில் தென்னந்தொடப்பங்குச்சி எடுக்க பார்க்குது, முடியல. அப்புறம் இங்கே கட்டுக்கம்பி கிடக்குது, அதையும் எடுக்க பார்க்குது, முடியல. நாமெல்லாம் இங்கே கட்டுக்கம்பியும் அந்த தென்னங்குச்சியும் கொஞ்சம் போட்டு வைக்கிறோம். அதனால் அவைகளை எடுத்துகிட்டு போய் கூடு கட்டுது. நல்லா சந்தோஷமாக இருக்குது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். காக்கா அந்த கம்பியை எடுத்துக்கிட்டு போகுது பாருங்கள். உங்களுக்காக தினசரி இரவு 9 மணிக்கு நேரலை பிரார்த்தனை என் யூடியூப் சித்தர் சீக்ரெட்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் 9382689894.